நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நமது தமிழ்நாடு பெட் சேனலில் பார்க்க இருப்பது குறைந்த செலவில் நம் கையில் இருப்பதை கொண்டு சிக்கனமாக எவ்வாறு கூண்டு செய்வது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், இப்போ இந்த கோழிப்பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னாக்க பலதரப்பட்ட கோழிகள் இருக்குது. அதாவது சிறுவிடை கோழிகள் இருக்குது, கழுத்திறத்தான் கோழிகள் இருக்குது, வான்கோழிகள் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கருங்கோழிகள் இருக்குது. ஸோ அனைத்து வகையான கோழிகளும் ஒரே பண்ணையில் வளர்க்குறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த டிஃபிகல்ட்டிஸை போக்குற அளவுக்கு இப்போ இந்த பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னாக்க குறைந்த செலவில் நம்மள்கிட்ட கையிருப்பில் உள்ள பொருட்களை வச்சே சிக்கனமாக எவ்வாறு கூண்டு செய்வது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், ஸோ ஒரு 70-80 கோழிகள் வளர்க்குற இடத்துல, நாட்டுக்கோழிகள் வளர்க்குற இடத்துல சின்ன சின்ன வான்கோழிகள் மற்றும் இதர வகை கோழிகள், கருங்கோழிகள், ஸோ கிரிராஜ கோழிகள்லாம் நம்ம தனிப்பட்ட முறையில் வளர்க்க முடியும் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு தான் இந்த வீடியோ. ஸோ இங்கே பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக கையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சே மிக எளிமையாக சிக்கனமாக செய்யக்கூடிய ஒரு கூண்டு தான் பார்க்குறோம் இப்போ. ஸோ இது பாருங்கள், கம்பி, இந்த பழைய இரும்பு கடையில் கம்பிகள் கிடச்சிது. அந்த கம்பியை சைடு ஃபுல்லாக ஒரு 3-4 கம்பி ஒரு பக்கவாட்டில், ஸோ 2 பக்கம் ப்ளஸ் சைட்லேயே கம்பிகள் வாங்கி வச்சுருக்கோம். ஸோ இதோட சேர்த்து மேலே டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் கீழே இறங்காமல் இருக்கிறதுக்காக ஸோ பழைய இரும்பு கடையில் கிடச்ச அந்த தகரமெல்லாம் போட்டு மேலே அடைச்சிருக்கோம். ஸோ கீழே இந்த பச்சை வலை வைக்கும் நம்ம ஹார்ட்வேர்ஸ் கடையில் பார்த்தீங்க அப்படின்னாக்க. ஸோ இது விலை ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த காற்றோட்டம் போகிறதுக்காக சைடில் ஃபுல்லாக பச்சை வலையை நம்ம அடைச்சிருக்கோம். ஸோ மேலேயும் ஃபுல்லாக கம்பி, கீழேயும் கம்பி, பக்கவாட்டிலையும் கம்பி. ஸோ பாருங்கள், இதெல்லாம் மிக எளிமையாக நம்ம சிக்கனமாக செய்யக்கூடிய ஒரு கூண்டு இது. இது மழையிலேருந்து எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, மேலே ஓட்டையாக இருக்குன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னாக்க மேலே ஒரு தார்ப்பாய் நம்ம போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு மழையிலேருந்து பாதுகாக்கலாம். வெயில் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி துணி சாக்கு கூட நீங்கள் மேலே போட்டிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வெயில் உள்ளே போகாமல் இருக்கும். ஸோ பகல் நேரங்களில் இந்த தகரத்து மேலே இந்த துணி சாக்கு நிறைய வச்சுருக்கோம், அது போட்டுருவோம். ஸோ வெயில் கீழே இறங்காமல் இருக்கும். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக இந்த துணி சாக்கை நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ ஒரே ஒரு துணி சாக்கு மட்டும் வச்சு காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அது ஒரு 6 அடி நீளம் உள்ள கூண்டு அடிச்சிருக்கோம். பக்கத்தில் ஸோ சின்ன சின்ன கூண்டுகள், அதாவது 4x4, 3x3 சைஸில் கூண்டுலாம் அடித்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ வெளி சேவல்கள், வெளிக்கோழிகள்லாம் உள்ள இந்த கூண்டில் உள்ள கோழி குஞ்சுகளை தாக்காமல் இருக்கும். ஸோ இதே போல் நீங்களும் உங்கள் பண்ணைகளில், அதாவது இடவசதி கம்மியாக இருக்குது, நிறைய வகை கோழிகள் வளர்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த முறைப்படி நீங்கள் பின்பற்றி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இது அனைத்துமே பாருங்கள், ஸோ கையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சே ஸோ கம்பி, இந்த பச்சை வலை ப்ளஸ் சில்லர் வலை இதெல்லாம் வாங்கி அடைச்சி ஸோ மிக சிம்பிளாக பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா சின்ன சின்ன குஞ்சுகள்லாம் நம்ம அந்த பருந்து, காகம்லாம் தூக்கும் இல்லையா, அதாவது சின்ன குஞ்சுகள் தாய்க்கோழிகள் மூலமாக பொறிக்கக்கூடிய சின்ன குஞ்சுகள் தாய்க்கோழி மேலே கூண்டுலேயே நம்ம அடைச்சி வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா அதுங்களுக்கு அதாவது கால்லாம் நடக்காமல் அது ரொம்ப சோர்வுட்டு இருக்கும். அப்போ இந்த மாதிரி மண் தரையில் நம்ம பாதுகாப்பாக இந்த மாதிரி கூண்டு அமைப்பில் விட்டோம் அப்படின்னாக்கா கோழிகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ உங்கள் பார்வைக்காக நீங்களும் உங்கள் வீட்டில் இல்லை பக்கத்தில் பழைய இரும்பு கடை இருந்ததுன்னா ஸோ இந்த மாதிரி கம்பிகள், கட்டு கம்பி, இந்த பச்சை வலை, ஸோ மேலே ஏதாவது தகரம் இல்லை ஏதாச்சும் ஒரு சிமெண்ட்டு ஷீட் இந்த மாதிரி கிடச்சிது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். வாங்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது உங்கள் பார்வைக்காக சைடில் ஃபுல்லாக கட்டு கம்பியை வச்சு கட்டியிருக்கோம். ஸோ முடிஞ்சளவு எந்த அளவுக்கு சிக்கனம் பண்ண முடியுமோ அந்தளவு பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு கோழியும் ஒரு சேவலும் மேய்கிறாங்க. ஸோ உள்ளே உள்ள கோழிகள் மிக பாதுகாப்பாக இருக்குது. ஸோ அதுங்களுக்கு எந்தவித காகம் தொல்லையோ இல்லை பருந்து தொல்லையோ இல்லை பிற கோழிகள் பெரிய கோழிகள் கொத்துற தொல்லையோ இல்லாமல் ஸோ அதுங்க உள்ள பாதுகாப்பாக மேய்ஞ்சிட்ருக்குங்க. ஸோ அதுங்களுக்கு தேவையான தண்ணி, இறைகள்லாம் அந்த கூண்டுக்குள்ளேயே வச்சிடலாம். ஸோ வெளிக்கோழிகள் அதுங்க பாட்டுக்கு மேய்ஞ்சிட்ருக்கோம். ஸோ இதனால் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் ஸோ நம்ம பிற வகை கோழிகள், அதாவது அனைத்து வகையான கோழிகளும் ஒரே இடத்தில், சிறிய இடத்தில் வளர்ப்பதற்கான ஒரு முறை தான் இந்த கூண்டு முறையை ஒரு பார்ஷியலாக பண்ணியிருக்கோம் உங்கள் பார்வைக்காக. இது இங்கே பாருங்கள், ஸோ இருக்கிற பொருளை வச்சு நம்ம சிம்பிளாக பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இரும்பு ஃப்ரேம் கிடச்சிது. ஸோ அதை வச்சு ஸோ சைடில் 3, 3, 3, 6 2 பக்கவாட்டிலையும் ஸோ ஃப்ரண்ட்டில் நடுப்புற ஒன்றும்
பின்னாடி ஒன்று வந்து கொடுத்து சப்போர்ட் பண்ணி, ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நடுப்புற வந்து வலை இருக்கு இல்லையா, அதாவது கோழி வலைன்னு சொல்லி ஹார்ட்வேர்ஸ் கடையில் கேட்டிங்கன்னா வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த வலையை வந்து நம்ம வந்து போட்டு அடைச்சி வச்சுருக்கோம். மேலே வந்து டாப்பில் வந்து ஓப்பன், அதாவது வந்து சின்ன குஞ்சுகள் கூட நம்ம வந்து விடலாம், அதாவது டாப்பில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சிறுவிடை கோழியில் வந்து இது தனியாக வந்து ஒரு ப்ரீட் எடுக்கிறதுக்காக வந்து நம்ம இதில் வச்சுருக்கோம். ஸோ வந்து ஒன்றோடு ஒன்று குத்திக்காமல் இருக்கிறதுக்காக வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ வந்து டாப்பில் வந்து இது மூடுறதுக்கு வந்து தனியாக நீங்கள் வேணும்னா பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க வேறு ஏதாச்சும் சின்ன தகரம் ஏதாச்சும் இருந்தோன்னா கூட நீங்கள் வந்து தாராளமாக போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பக்கத்தில் பாருங்கள், டாப்பில் வந்து சிம்பிளாக வந்து ஒரு வேஸ்ட்டான வந்து ஒரு இரும்பு தகரத்தை நம்ம வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கழுத்தத்தான் குஞ்சுகள் சிறுவிடை குஞ்சுகள்லாம் வந்து தனியாக வந்து ஒரு ப்ரீடிங்காக வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து சிம்பிளாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். மேலே டாப்பில் வந்து தார்பாய் ப்ளஸ் வந்து துணி சாக்கு போட்டிருக்கோம். அவங்களுக்கு வந்து தீவனம், அரிசி, தானியங்கள் இதெல்லாம் வந்து உள்ளே நம்ம வந்து கொடுத்துடலாம். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் நிறைய கோழிகள் வளர்க்குறீங்க, தனித்தனியாக பிரித்து வைக்கணும், தனியாக ப்ரீட் எடுக்கணும் அப்படின்னாக்க, ஸோ நீங்கள் அதற்காக வந்து கூண்டுக்கு வந்து அதிக செலவுலாம் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம பண்ணிக்கலாம். ஸோ மேலே வந்து இப்போ மரம்லாம் இருக்கிறதுனால ஸோ அதுங்களுக்கு வந்து நிழல் வந்து தாராளமாக கிடைக்கும். அதே மீறி கொஞ்சம் வெயில் வந்தது அப்படின்னாக்க ஸோ வந்து நம்ம இந்த மாதிரி தார்பாய் ப்ளஸ் வந்து இந்த சாக்கு துணி இது மாதிரிலாம் போட்டுக்கலாம். ஸோ மழை வந்தாக்கா பெரிய தார்பாய் ஒன்று இருக்குது, அதை வந்து மொத்தமாக நம்ம விரிச்சிட்டோம் அப்படின்னாக்கா மழையிலேருந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இங்கே பாருங்கள், அதே மாதிரி வந்து இங்கே வந்து பலகை போட்டிருக்கோம் மேலே டாப்பில். ஸோ இது பலகை ப்ளஸ் வந்து ஒரு முன்னாடி ஒரு கூண்டுக்காக வந்து இந்த கதவை அடைச்சிருந்தோம். ஸோ அது வந்து மேலே டாப்பில் பயன்படுத்தியிருக்கோம். கோழிகள் வந்து மேலே போகாதவரை அடைச்சிருக்கோம் பாருங்கள். ஸோ வந்து கிடைக்கிற பொருளை சிம்பிளாக வந்து பண்ணி மிக சிக்கனமாக எளிதாக வந்து எவ்வாறு கூண்டு வந்து நிறைய கோழிகள் வளர்க்கும் பொழுது பாஷையில் நம்ம பிரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த உதாரணம். இது நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், கோழி வந்து ஒரு கோழி முட்டை விட்டுருக்கு. ஸோ தனியாக ப்ரீடிங், இந்த வகையான கோழிகளுக்கு வந்து தனியாக ப்ரீடிங் விட்டுருந்தோம். ஸோ உங்கள் பார்வைக்காக. ஸோ அவர் வந்து முட்டை விட்டுருக்காங்க, அந்த முட்டையை வந்து எடுக்கிறாங்க. ஸோ வந்து இது வந்து சிறுவிடை கோழியிலே வந்து இது வந்து அந்த பூ இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க வந்து கொஞ்சம் வந்து மத்தி பூ மாதிரி இல்லாமல் வந்து ரோஜா பூக்கொண்டைன்னு சொல்லுவாங்க, ரோஜா பூக்கொண்டை. ஸோ அந்த பூக்கொண்டை உள்ள சேவலுக்கு வந்து தனியாக ப்ரீட் எடுக்கணுங்கிறதுக்காக வந்து ஒரு பெட்டைக்குள்ளே விட்டுருந்தோம். ஸோ அதற்காக தனி கூண்டு. இதில் பாருங்கள், கிட்டத்தட்ட இது வந்து கொஞ்சம் லெங்க்த்தியான கூண்டு. அதுங்கெல்லாம் வந்து ஒரு 3க்கு 3 4க்கு நாள் அடிச்சிருப்போம். இது வந்து லெங்க்த்து வந்து ஒரு 6 அடி, அகலம் வந்து ஒரு 3 அடி அமைப்பில் வந்து பச்சை வலை போட்டு அடைச்சிருப்போம். ஸோ இதில் வந்து கருங்கோழிகள் இருக்குது, ஒரு சேவல் 5 பெட்டைகள் வந்து அந்த அமைப்பில் விட்டுருக்கோம். இதுவும் வந்து உங்கள் பார்வைக்காக. ஸோ இது எல்லாமே வந்து இருக்கிற பொருளை வச்சு பண்ணியிருக்கோம் பாருங்கள். எல்லாமே வந்து கொஞ்சம் அங்கே உடஞ்சிருக்கோம், கொஞ்சம் வந்து திருப்பிடிச்சிருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து வேஸ்ட்டான பொருள். ஒரு தூக்கி போடுற ஒரு பொருளை வந்து நம்ம திரும்பி ரீசைக்கிள் சொல்லுவாங்க, அதை வந்து மறுசுழற்சிக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு எடுத்துக்காட்டு நம்ம இது சொல்லலாம். இதெல்லாம் வந்து இப்போ கருங்கோழியில் வந்து நாட்டுக்கோழிகளை விட முடியாது. ஏன்னா வந்து அது வந்து நாட்டுக்கோழியில் மிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்மள்ட்ட வந்து பியூரிட்டி எடுக்க முடியாது. ஸோ இந்த லைனேஜ் எடுக்க முடியாது. அதனால் வந்து இந்த கருங்கோழிகளும் வந்து தனித்தனியாக வளர்க்கலாம் இந்த முறையில் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஸோ இதற்காகவே வந்து இந்த மாதிரி கூண்டு அமைப்புலாம் வந்து தனியாக பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு செலவுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து குறைஞ்சது ஒரு 200 300 அந்த மாதிரி தான் வந்து நம்ம செலவு பண்ணுவோம், அதாவது ஒரு கூண்டுக்கே. இங்கேயும் பாருங்கள், ஸோ வந்து சுற்றியும் ஃப்ரேம் வச்சு பச்சை வலையை போட்டு நம்ம அடைச்சிருக்கோம். இதெல்லாமே வந்து கட்டுக்கம்பியில் கட்டிடுவோம் சைடில். ஸோ வந்து எப்படி நிற்கிதுன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னாக்கா கட்டுக்கம்பி வச்சு அங்கே வந்து கட்டி, ஸோ கட்டுக்கம்பி வந்து விலை கம்மியாக கிடைக்கிறதுனால வந்து நம்ம அதையே பயன்படுத்தி மிக எளிதாக இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இது வந்து தலையில் கிடக்கு கூண்டு, இதை கமுத்து வச்சுட்டு மேலே டாப்பில் வந்து முன்னாடி காமிச்ச மாதிரி இதை ஒரு அட்டையோ இல்லை தகரமோ நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா ஸோ கோழிகள் வந்து பாதுகாப்பாக அது பாடு இருக்கும். இங்கே பாருங்கள், ஸோ கோழிகள் வந்து இப்போ ஒன்று கொத்தாமல் இருக்கிறதுக்கு இப்போ இந்த ஒரு சிறந்த வழி பாருங்கள். உள்ளே தனியாக இருக்காங்க, ஸோ வெளியே ஒரு சேவல் இருக்குது, உள்ளே ஒரு சேவல் இருக்குது, அதோட சண்டையிட போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி அமைப்பில் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ குஞ்சுகளும் வந்து பாதுகாப்பாக உள்ளே இருக்குது பாருங்கள். ஓகே நண்பர்களே, நீங்களும் இது போன்ற கூண்டு முறையை உங்கள் வீட்டில் உங்கள் பண்ணையில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறோம். மேலும் இது போன்ற கால்நடை மற்றும் விவசாயம் சார்ந்த எண்ணற்ற பதிவுகளை நமது தமிழ்நாடு பெட்ஸ் சேனல் மூலம் அன்றாடம் பதிவு செய்து வருகிறோம். நமது தமிழ்நாடு பெட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை எனில் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.